ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் டிஎம் லவ்பர்ட்ஸ் வேர்ல்ட். நீங்கள் நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பட்ஜீஸ் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பட்ஜீஸோட ப்ரெக்னன்சியை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு சின்ன டிப்ஸை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பட்ஜீஸ் வந்து மேக்ஸிமம் எப்போவுமே பானையிலேருந்து வெளியே தான் நிற்கும். பட் இந்த ப்ரெக்னன்சி டைமில் என்ன பண்ணும் அப்படின்னா, ஃபீமேல் பட்ஜி வந்து எப்போவுமே பானைக்கு உள்ளே தான் இருக்கும். மேல் பட்ஜி வந்து பானைக்கு மேலேயே இருக்கும். இதை வச்சு நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மேல் பட்ஜீஸ் வந்து ஃபீமேல் பட்ஜீஸ்க்கு வந்து தினையோ இல்லை அதர் ஃபுட் எதையோ எடுத்துகிட்டு போய் அதோட பாட்டில் போய் வந்து கொடுக்கும். அதை வச்சு நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம். நார்மல் டேஸில் வந்து ரெண்டுமே வந்து தான் சாப்பாடை வந்து எடுத்துக்கும். ஆனால் இந்த ப்ரெக்னன்சி டைமில் வந்து மேல் பட்ஜீஸ் வந்து எடுத்துகிட்டு போய் ஃபீமேல் பட்ஜீஸ்க்கு வந்து ஊட்டி விடும். அதை வச்சும் நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். நான் வளர்க்குற பட்ஜீஸில் வந்து 2 பட்ஜீஸ் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. அதனால ஃபீமேல் பட்ஜீஸ் வந்து எப்போவுமே பானைக்கு உள்ளே தான் இருக்கும். மேல் பட்ஜீஸ் வந்து பானைக்கு வெளியே இருக்கும். இப்போ நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படிங்கிறதுனால வந்து ஃபீமேல் பட்ஜீஸ் வந்து வெளியே வந்து பயந்துட்டு வந்து நிற்கிது. அது டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி எனக்கே ஒரு மாதிரி கில்ட்டி ஃபீலாக இருக்குது. நெக்ஸ்ட்டு டிப்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபீமேல் பட்ஜியோட அடிப்பகுதி, அதாவது இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி அடிப்பகுதி வந்து பெருசாக இருக்கும். அதாவது ஒரு ரவுண்ட் ஷேப்லேயோ இல்லைனா சில பட்ஜீஸ்க்கு வந்து அந்த ஃபெதர்ஸ்லாம் அந்த இடத்துல வந்து விழுந்துடும். நீங்கள் அதை வச்சு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஒரு மாதிரி முட்டை ஷேப்லேயே அது தெரியும். இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி பாருங்கள். இதை வச்சு வந்து நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். நார்மல் பட்ஜீஸ்க்கு வந்து இப்படி இருக்காது. ஆனால் ப்ரெக்னென்ட் பட்ஜீஸ்க்கு வந்து அடிப்பகுதி வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதை வச்சு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். பட் இந்த மாதிரி ப்ரெக்னென்சி டைமில் வந்து நீங்கள் வந்து பட்ஜீஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. வீடியோ எடுக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணாம். எனக்கே என்னோடய பட்ஜீஸை பார்க்க பாவமாக தான் இருக்குது. இப்போ நான் காட்டிட்டு இருக்கிறது வந்து நாட் ப்ரெக்னென்ட், அதாவது வந்து ப்ரெக்னென்ட் இல்லாத பட்ஜி. இதோட அடிப்பகுதியை பார்த்துட்டிங்க அப்படின்னா சின்னதாக தான் இருக்குது. இது ப்ரெக்னென்ட் பட்ஜீஸை காட்டுறேன். அது அடிப்பகுதியை பாருங்கள், பெருசாக இருக்குது. இதை வச்சு நீங்கள் ஈஸியாகவே ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். அடுத்து ப்ரெக்னன்சி டைமில் சின்னதாக ஒரு டிப்ஸை தரேன். அதுக்கு வந்து ஃபுட் ஐட்டம்ங்கிறதுல வந்து கணவாய் கூட வந்து முக்கியமாக ஆட் பண்ணிடுங்க. அது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ப்ரெக்னன்சி டைமில். அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, தண்ணி எப்போவுமே வச்சுருங்க. தண்ணி வந்து எப்போவுமே சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு ஒரு ஸ்மால் ரெக்வெஸ்ட். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சீயிங் நெக்ஸ்ட் வீடியோ.